Alright, so welcome to Wheelz. ஸோ இந்த எபிசோடில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபியட் புண்டோ. ஸோ ஃபியட் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும், நல்லா ஃபேமஸான காரு. நம்ம இந்தியாவில் வந்து பயங்கரமாக ஓடுற காரு. ப்ளஸ் வந்து திஸ் இஸ் ஒன் ஆஃப் த இட்டாலியன் பெஸ்ட் கார். எனக்கு வந்து பர்சனலாக ஃபியட் வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஏன் அப்படின்னா பயங்கர கம்ஃபர்டபுள், ஸோ ஈஸியாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ப்ளஸ் வந்து திஸ் இஸ் கிராஃப்டட் ஃபார் கார் லவர்ஸ் அப்படின்றதுனால இந்த கார் வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் என்னோடய ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு வர்றதுக்கு மட்டும் ஒரு சின்ன கார் வச்சுட்டு. ஸோ அந்த காரில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ரீஜோ முடிஞ்சிருச்சு. ரீஜோ முடிஞ்சதால் என்ன ஆச்சு அப்படின்னா என்னென்னலாம் ஃபால்ட்லாம் இருக்கோ அதெல்லாமே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பிங்க் ஸ்லிப் எடுக்க முடியும். பிங்க் ஸ்லிப் வந்து எப்படின்னா காரோட ரோட் வார்த்தியை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பிங்க் ஸ்லிப் அப்படின்றது நான் வந்து இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன் அதை பற்றி. அந்த பிங்க் ஸ்லிப் பாஸ் பண்ணுறதுக்கு வந்து கார் வந்து ரோடு வார்த்தியாக இருக்கணும். அதாவது ரோட்டில் கார் ஓடுறதுக்கு என்னென்னலாம் முக்கியமான இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்கணும். அப்போ தான் அந்த பிங்க் ஸ்லிப் பாஸ் பண்ண முடியும். அந்த பிங்க் ஸ்லிப் பாஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரீஜோ போடணும், க்ரீன் ஸ்லிப் வாங்கணும். அப்புறம் வந்து நம்ம ரீஜோ வந்து போடணும். எவ்வளோ மந்த், 6 மந்த்ஸோ 1 இயரோ 3 மந்த்ஸோ சம்திங். ஸோ இது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் போயிருந்தேன், பிங்க் ஸ்லிப் பண்ணலாம் அப்படின்னு போயிருந்தப்போ என்னாச்சுன்னா அவங்க வந்து பிரேக் பேடில் வந்து லைட்லாம் எரியுது, நீங்கள் வந்து கண்டிப்பாக பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. ப்ளஸ் வந்து பிரேக் ரோட்டர்ஸை செக் பண்ணும்போது அதுவும் போயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டர்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எப்போவுமே ஸ்மூத்தாக இருக்கணும் அந்த ரோட்டர்ஸ். ஸோ அது வந்து ஸ்மூத்தாக இருந்தால் தான் பிரேக் நல்லா பிடிக்கும். என்னோடய ரோட்டர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே ஒரு மாதிரி கிரிக்கிரியாக ரவுண்ட் வந்து சைன்லாம் வந்துருக்கிறதுனால விச் இஸ் நாட் குட் டு ட்ராவல். அப்புறம் வந்து என்னாச்சுன்னா ஸ்டெபிளைசர் லிங்க் பார், இது வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட் நியூ லிங்க் பார். இது வந்து ஆல்ரெடி என்னோடய காரில் இருந்து கழட்டினது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நம்மளோட சாக் அப்சார்பர், அப்புறம் வந்து லிங்க் பார் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதோடு கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா தெரியும், ஆல்ரெடி வந்து பயங்கர கண்டமாக இருக்குது. இது போனால் என்ன ஆகும் அப்படின்னா பள்ளமேட்டில் போகும்போது கடக் அப்படின்ற ஒரு மாதிரி சவுண்டு வரும். ஸோ அதனால் இதை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ நான் வந்து ஈபேயில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து இவ்வளோ $65 சம்திங் லைக் ரெண்டு ஒரு செட்டு வரும். இது பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே கல் மாதிரி இருக்கும். சரி, பயங்கர ரஃபாக இருக்கும், பயங்கர ஹார்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நீங்கள் பள்ளத்துலலாம் போகும்போதெல்லாம் வந்து சவுண்டே வராது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு வைப்ரேஷனும் தெரியாது, எந்த உள்ளே நீங்கள் உட்காந்து போனீங்கனாலும் எந்த ஒரு வைப்ரேஷனும் தெரியாது அப்படின்றதுக்காக இந்த லிங்க் பார். ஸோ இது வந்து போயிடுச்சு, இது வந்து பழைசு. ஸோ இதுதான் நம்ம வந்து மாற்ற போகிறோம் இன்றைக்கி. ஸோ இது அப்புறம் பிரேக் ஷூ ஆர்டர் பண்ணியிருந்தேன், பிரேக் ஷூ வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி மாற்ற போகிறோம். ஸோ இதில் தான் இந்த வீடியோவில் வந்து இதெல்லாம் எப்படி மாற்றுறது, நம்ம மெக்கானிக் ஷாப்புக்கு போகாமல் நம்மளே டூ இட் யோர் செல்ஃப். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம மெக்கானிக் ஷாப் போனீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து $500-600 வந்து கேட்பாங்க இது சேஞ்ச் பண்ணுறதுக்கு. 1 day லேபர்ஸ் வந்து $500 கேட்பாங்க. அப்புறம் வேறு எதுனா போயிருக்கு அப்படின்றது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்றதுனால நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்றதால எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வேலை தெரியும் அப்படின்றதுனால நானே பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து நான் எல்லா பார்ட்ஸுமே கழட்டிட்டேன். ஸோ கழட்டி அதுக்கப்புறமா செக் பண்ணணும் என்ன பார்ட் நம்பர் அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்ட் நம்பர் வாங்கினீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபிட் ஆகிடும் வண்டியில். ஸோ கழட்டி பார்த்தேன், என்னென்ன பார்ட்ஸ் நம்பர்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு, வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். ஸோ இது எப்படி மாற்றுறது அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம போய் பார்ப்போம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு. லெட்ஸ் கோ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிரேக் ஹப். ஸோ இவனை வந்து நான் ஒரு சின்ன டேக் போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த ஆயில் ஓஸில் நம்ம தொங்க விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா ஆயில் ஓஸ் பிச்சுச்சுன்னா அப்புறம் இது வேறு எக்ஸ்ட்ரா செலவு வரும். ஸோ அதனால் வந்து இது வந்து கழட்டும் போது என்னாச்சுன்னா இந்த போல்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்டார் போல்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா கழட்டும் போது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ஆல்ரெடியே வந்து ஒரு வாட்டி கழட்ட ட்ரை பண்ணும்போது ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஹீட்ரு கேன் இவனை வச்சு ஹீட் பண்ணி அப்படி கழட்டினேன். ஸோ கழட்டியாச்சு. ஸோ இப்போ என்னென்னா நான் வந்து பழைய ரோட்டர்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன், புதுசு வாங்கலை. ஸோ புதுசு வாங்கலான்னு பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து புதுசு வந்து கிடைக்கல, ஸ்டாக் இல்லை. இங்கே ஆஸ்திரேலியாவிலே கிடையாது ஸ்டாக்கு. அப்படின்றதுனால நான் பழைசை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் 3 விஷயம் கற்றுக்கணும். 3 விஷயம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும் பண்ணும்போது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இவனை தூக்கி முதல்ல மாட்டணும். இருக்கத்திலே வெரி டேஞ்சரஸ் ஃபெலோ.
ஓகே ஸோ இவ்வளோ தான். கொஞ்சம் டயர்டாக இருக்கும். இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ எல்லாருக்கும் முடிஞ்சுது. ஸோ இப்போ இவனை வந்து ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வேண்டியதான். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு ரீச்சோ போட்டு கெட் பேக் ஆன் த வேர்ல்ட். ஸோ அவ்வளோதான். ஸோ அது ப்ரிட்டி மச் ஈஸி. ஸோ இந்த வேலை செய்கிறதுக்கு வந்து 500 600 அப்படின்றது வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஸோ இந்த வேலையை நம்மளே செஞ்சிடலாம். ஸோ உங்கள்கிட்ட கரெக்டான எக்யூப்மெண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த வேலையை நம்மளே செஞ்சிடலாம். அவ்வளோ மக்களே. ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அதேமாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.